வெல்கம் டு பிரபா ஜிவிடி 360. இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பு. நம்ம ஆடியோ டெஸ்ட் பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேனலில் நம்ம ஷெடியூல் கொடுத்து, அதாவது புதுசாக படிக்கிறவங்க எப்படி படிக்கணுமோ அந்த மாதிரி பார்த்து படிச்சிட்ருக்கோம். நீங்கள் இப்போ புதுசாக என்னோடய சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணுறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த 2 டெஸ்ட்டு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் அதை பாருங்கள். வாங்க டெஸ்ட்டுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஷின், அதாவது 10th and 12th இந்திய அரசியலமைப்பு ரெண்டும் கம்பைன் பண்ணி தான் கேட்க போகிறேன். ஸோ தெளிவாக எழுதுங்க. ஆல் தி பெஸ்ட். பாருங்கள், அரசியலமைப்பு என்ற கொள்கையை எந்த நாட்டிலேருந்து எடுத்தாங்க? அரசியலமைப்பு கொள்கை வந்து எந்த நாட்டிலேருந்து எடுத்தாங்க? ஆன்சர் அமெரிக்கா. செகண்ட், ஒரு நாட்டின் முன்னேற்றத்திற்கான அச்சாணி எது? ஒரு நாட்டின் முன்னேற்றத்திற்கான அச்சாணி எது? ஆன்சர் அரசியலமைப்பு. இதை நாட்டின் அடிப்படை சட்டம்னு சொல்லுவாங்க. தேர்ட் கொஸ்டின், ஓகேங்களா? எந்த ஆண்டு அமைச்சரவை தூதுக்குழு திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட இந்திய அரசியல் நிர்ணய சபை இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டது? எந்த ஆண்டு அமைச்சரவை தூதுக்குழு உருவாக்கப்பட்டது? அதாவது எந்த ஆண்டு அமைச்சரவை தூதுக்குழு திட்டத்தின் கீழே இந்திய அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்பட்டது? ஓகேங்களா? எந்த ஆண்டு? ஆன்சர் 1946. ஓகேங்களா? இப்படி அந்த அரசியல் நிர்ணய சபையால் வந்து உறுப்பினர்களாம் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க இல்லையா? மொத்தம் எத்தனை உறுப்பினர்கள் இருந்தாங்க? அரசியல் நிர்ணய சபை உறுப்பினர்கள் எத்தனை உறுப்பினர்கள் இருந்தாங்க? ஃபோர்த்து கொஸ்டின், ஆன்சர் 389. அதாவது 389 பார்த்திங்கன்னா இதில் மாகாண பிரதிநிதிகள் எத்தனை, சுதேச அரசர்கள் எத்தனை, பலுசிஸ்தானில் எத்தனை, முக்கிய முதன்மை அலுவலர்கள் எத்தனை? ஃபிஃப்த்து கொஸ்டினாக இதை போட்டுக்கோங்க. மாகாணத்தில் 292, சுதேசியில் 93, பலுசிஸ்தானில் 1, அதே மாகாண முதன்மை ஆணையர்கள் 3 பேர். டோட்டலாக 389. அடுத்தது சிக்ஸ்த்து கொஸ்டின், இந்திய அரசியல் நிர்ணய சபை முதல் கூட்டம் எப்போ கூட்டினாங்க? முதல் கூட்டம், இந்திய அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம். ஆன்சர் 1946 டிசம்பர் 9. ஓகேங்களா? அடுத்தது 7th, இந்திய அரசியலமைப்பின் எத்தனையாவது பாகம் இந்திய சமூகத்தின் பரவலாக நிலவும் பல சிக்கல்களை எதிர்கொள்ளும் சட்டங்களை அரசு உருவாக்கும் வகையில் விதிகளை கொண்டுள்ளது? இந்திய அரசியலமைப்பின் எத்தனையாவது பாகம் இந்திய சமூகத்தின் பரவலாக நிலவும் பல சிக்கல்களை எதிர்கொள்ளும் சட்டங்களை அரசு உருவாக்கும் வகையில் விதிகளை கொண்டுள்ளது? ஆன்சர் 4ஆம் பாகம். 8, மத சார்பு அரசுக்கு உதாரணங்கள் எந்த நாடுகள்? மத சார்பு அரசுன்னு எந்த நாட்டுகளை வந்து சொல்லலாம்? எந்த நாட்டை? ஆன்சர் பாகிஸ்தான், வாட்டிக்கன். 9th கொஸ்டின், அதாவது பிரிவினை, பாகிஸ்தான் பிரிவினைக்கு அப்புறம் இந்திய நிர்ணய சபை வந்து அரசியல் நிர்ணய சபை வந்து கூட்டம் கூடுனுச்சு. அது எந்த ஆண்டு? ஆன்சர் 1947 ஆகஸ்ட் 14. 10th கொஸ்டின்,
எந்த அரசில் காணப்படுவது போன்று அரசியலமைப்பு ஒரே ஆவணமாக கொண்டிராத சில அரசுகளும் இருக்குது. எந்த நாட்டில் வந்து ஒரே ஆவணமாக வச்சிடல, அரசியலமைப்பு ஒரே ஆவணமாக கொண்டிருக்காத நாடு எது? ஆன்சர் இங்கிலாந்து. ஒரே ஆவணமாக இந்த அரசுக்கிட்ட இருக்காது. ஓகேங்களா? 11th பார்த்தீங்கன்னா, தற்காலிக தலைவர். இந்திய அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவர் யார்? ஆன்சர் சச்சிதானந்த சின்ஹா. அடுத்தது 12th. சச்சிதானந்த சின்ஹா பெயரை வந்து முன்மொழிந்தவர் யார்? ஆன்சர் ஆச்சாரிய கிருபாலினி, ஜேபி கிருபாலினி. 13th. சட்டமன்றங்களில் மக்கள் பிரதிநிதிகளால் விவாதிக்கப்பட்டு நிறைவேற்றப்படுவதற்கு மாறாக ஒன்று அல்லது பல கேள்விகள் தொகுப்பின் மீது வாக்காளர்களின் ஒப்புதல் பெற நேரடி வாக்கெடுப்பு நடத்துவது பெயர் என்ன? அதை என்னன்னு சொல்லுவாங்க? அதாவது நாடாளுமன்ற பிரதிநிதிகளை விவாதிக்கப்பட்டு அதுக்கு பதிலாக 2-3 கேள்விகள் கேட்டு விவாதிக்கப்பட்டு வாக்காளர்களின் ஒப்புதல் பெற நேரடி வாக்கு எடுப்பு வந்து எது? அதை என்னன்னு சொல்லுவாங்க? ஆன்சர் பொது வாக்கெடுப்பு. கொஷின் கேட்டு டைரெக்டாகவே முடிச்சுக்கிறது. அதாவது விவாதிக்கப்பட்டு எடுக்காமல் டைரெக்டாக கொஷின் பல கேள்விகள் கேட்டு அந்த தொகுப்பின் மீது வாக்காளர் ஒப்புதல் பெறுறது பொது வாக்கெடுப்பு. 14. இதற்கு எடுத்துக்காட்டு எந்த நாட்டில் இருக்குது? சுவிட்சர்லாந்து. ஆன்சர் சுவிட்சர்லாந்து. 15th. இந்திய நிர்ணய சபையின் நிரந்தர தலைவர் யார்? நிரந்தர தலைவர் அப்புறம் துணைத் தலைவர்கள் யார்? ஒரே கொஸ்டின் எழுதிக்கோங்க. ஆன்சர் அட்சி முகர்ஜி. கிருஷ்ணமாச்சாரி வந்து துணைத் தலைவர்கள். நிரந்தர தலைவர் பார்த்திங்கன்னா ராஜேந்திர பிரசாத். 16th. இந்த கூட்டத்தொடரில் எத்தனை அமர்வுகள் நடந்தது? எத்தனை அமர்வுகள், தென் நாட்கள் எத்தனை நாட்கள் மற்றும் திருத்தங்கள் எவ்வளோ நடைபெற்றது? அந்த கூட்டத்தொடரில் கூடினாங்க இல்லைங்களா அரசியல் நிர்ணய சபையில், அதில் எத்தனை அமர்வுகள் நடந்தது, உருவாக்குறதுக்கு நாட்கள் எத்தனை, திருத்தங்கள் நடந்துச்சு? ஆன்சர் 11 அமர்வுகள், நாட்கள் 166, திருத்தங்கள் 2473 திருத்தங்கள். 17. இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு தலைவர் யார்? இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு தலைவர் யார்? ஆன்சர் அம்பேத்கர். 18th. நிர்ணய சபை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுத்தாங்க இல்லையா, அது எப்படி எந்த மக்கள் தொகைக்கு ஏற்றபடி எத்தனை மக்கள் தொகைக்கு ஏற்றபடி இந்த உறுப்பினர்களை பிரித்தாங்க? அரசியல் நிர்ணய சபை உறுப்பினர்களை எத்தனை மக்கள் தொகை ஏற்றபடி பிரித்தாங்க? ஆன்சர் 10 லட்சத்துக்கும் ஒருத்தர். ஓகேங்களா? 10 லட்சத்திற்கும் ஒருத்தர். ஓகே,
அடுத்தது 19th பார்த்திங்கன்னா இப்போ அரசியல் நிர்ணய சபை வந்து எழுதி முடித்தாச்சு. எப்போ எத்தனை உறுப்பினர்கள் வந்து கையொப்பமிட்டு அதை ஏற்றுக்கிட்டாங்க, எந்த ஆண்டு ஏற்றுக்கிட்டாங்க, எத்தனை உறுப்பினர்கள் கையெழுத்து போட்டு ஏற்றுக்கிட்டாங்க, அந்த அரசியலமைப்பை வந்து ஏற்றுக்கிட்டாங்க, எந்த ஆண்டு ஏற்றுக்கிட்டாங்க? ஆன்சர் 284 உறுப்பினர்கள் கையெழுத்து போட்டு 1949 நவம்பர் 26 ஏற்றுக்கிட்டாங்க. ஓகேங்களா? இப்போ அதே பாருங்கள், இந்திய அரசியல் நிர்ணய சபை முதல் கூட்டம் வந்து காலையில் ஒரு 11 மணி அளவில் புதுடெல்லியில் நடந்தது. ஓகேங்களா? இப்போ அடுத்த கொஷின், அரசியலமைப்பு நிர்ணய சபையின் இறுதி நிகழ்வான அரசமைப்புக்கு ஒப்புதல் தருவதற்கு எந்த ஆண்டு சபை கூடியது? கடைசியாக எப்போ வந்து சபை கூடியது? ஆன்சர் 1950 ஜனவரி 24 ஃபைனலாக கூடினது. 21 அந்த நம்ம ஏற்றுக்கிட்டோம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு, அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு. ஆன்சர் 1950 ஜனவரி 26. ஓகேங்களா? அடுத்தது 22 மொத்தம் எத்தனை கூட்டங்கள் நடைபெற்றது? அதாவது 1946 டிசம்பர் 9 1947 ஆகஸ்ட் 14 இல்லை 1950 ஜனவரி 24 வரைக்கும் எத்தனை தொகுதிகள் நடந்தது, எத்தனை பகுதிகள் நடந்தது? ஆன்சர் 12 தொகுதிகள். ஓகேங்களா? அடுத்தது அப்படி 23 அப்படி ஃபைனலாக அந்த அரசியலமைப்பில் எத்தனை பாகங்கள் இருந்தது, எத்தனை சட்டப்பிரிவுகள், அடுத்தது அட்டவணைகள் எத்தனை இருந்தது? ஸ்டார்டிங்கில் ஆன்சர் 22 பாகங்கள், சட்டப்பிரிவுகள் பார்த்திங்கன்னா 395, அட்டவணைகள் 8. ஓகேங்களா? அடுத்தது 24 இத்தாலி பாணியில் கைப்பட அதாவது அரசியலமைப்பு பார்த்திங்கன்னா இத்தாலி மொழியில் வந்து கைப்பட எழுதியிருக்காங்க. அது யார் எழுதியிருக்காங்க? ஐ திங்க் 24 தெரியல. கொஷின் நம்பர் 24 யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரேம் பெஹாரி நரேன். 25 கொஷின் நம்பர் ஞாபகம் இல்லை, இங்கே பார்த்துக்கோங்க. அடுத்தது முகவுரை என்ற சொல் அரசியலமைப்பிற்கு டேஸ் என்பதை குறிக்கும். முகவுரையை என்னன்னு, அரசியலமைப்பை என்னன்னு சொல்கிறாங்க, முகவுரையை என்னன்னு சொல்கிறாங்க? ஆன்சர் அறிமுகம், முன்னுரை. 26. ஓகேங்களா? இப்போ அரசியலமைப்பு முகவுரையை என்னன்னு சொல்லுவாங்க? என்னன்னா அரசியலமைப்பின் திறவுகோல். 27. ஓகேங்களா? அதாவது குறிக்கோள் தீர்மானம் வச்சு தான், நேரோட குறிக்கோள் தீர்மானம் வச்சு தான் முகவுரையை எழுதுனாங்கன்னு தெரியும். எந்த ஆண்டு இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட
ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை அமைந்தப்பட்டது. அதாவது குறிக்கோள் தீர்மானம் வந்து இந்திய அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கிட்டாங்க. எந்த ஆண்டு ஏற்றுக்கிட்டாங்க? ஆன்சர் 1947 ஜனவரி 22. புக்கில் வந்து 2 இருக்கும், 22 தான் ஆன்சர். அடுத்தது 28. இதில் முகவுரையை எத்தனை முறை திருத்தியிருக்காங்க, எந்த ஆண்டு, என்னத்தை திருத்தியிருக்காங்க? இது 3மே இந்த கொஷினுக்கு ஆன்சர் சொல்லுங்கள். அதாவது முகவுரையை எத்தனை முறை திருத்தியிருக்காங்க, அதோட சட்ட திருத்தம் என்ன திருத்தியிருக்காங்க? ஆன்சர் 28ல் முகவுரையை ஒரு முறை தான் திருத்தியிருக்காங்க. ஆண்டு 1976, 42வது சட்ட திருத்தம். ஓகேங்களா? 42வது சட்ட திருத்தம் என்ன திருத்தியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சமதர்மம் 3 வார்த்தையை வந்து சேர்த்திருக்காங்க. 28ல் 3 வார்த்தையை வந்து சேர்த்திருக்காங்க. என்ன சேர்த்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சமதர்மம், சமய சார்பற்ற ஒருமைப்பாடு, இந்த 3 வார்த்தையை சேர்த்திருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் இந்த அரசியலமைப்பில் மாற்றம் வந்திருக்கு. அடுத்தது, இந்த முகவுரை எந்த வார்த்தையிலேருந்து ஆரம்பிக்கும்? முகவுரை எந்த வார்த்தையிலேருந்து ஆரம்பிக்கும்? இந்திய மக்களாகிய நாம். ஓகேங்களா? அடுத்தது 30. இது பாருங்கள். இப்போ மக்களாட்சியில் இந்த வார்த்தைகள்லாம் இருக்குது. இதை கொஷினில் எப்படி கேட்பாங்கன்னா, அரேஞ்ச் பண்ணி எழுதுங்க அப்படின்னு கேட்கலாம். அப்போ அரேஞ்ச் பண்ணி எழுதுனா எது ஃபஸ்ட்டு வரும்? ஆர்டர் வைஸ் எழுதுங்க. ஆன்சர் ஃபஸ்ட் இறையாண்மை, செகண்ட் சமதர்மம், தேர்ட் சமய சார்பற்ற, ஃபோர்த் மக்களாட்சி, ஃபிஃப்த் குடியரசு. ஓகேங்களா? அடுத்தது 31 பார்த்திங்கன்னா, முகப்புரையில் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் அப்படின்னு வந்திருக்கு. அது எந்த நாட்டிலேருந்து பார்த்து எடுத்திருக்காங்க? முகப்புரையில் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம்னு எழுதியிருக்காங்க. அது எந்த நாட்டிலேருந்து எடுக்கப்பட்டது? ஆன்சர் ஃப்ரெஞ்ச். ஓகேங்களா? ஃப்ரெஞ்சு புரட்சி எப்போன்னா 1789. அந்த புரட்சியின் போது தான் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம்னு முழங்கியிருக்காங்க. ஓகேங்களா? இது முகவுரையில் சேர்த்துருக்காங்க. அடுத்தது 32. சிட்டிசன் அப்படிங்கிற சொல் எந்த மொழியிலேருந்து எடுக்கப்பட்டது? சிட்டிசன் என்ற சொல் எந்த மொழியிலேருந்து எடுக்கப்பட்டது? ஆன்சர் சிவிஸ். இதுக்கு மீனிங் என்ன? ஆன்சர் நகர அரசில் வசிப்பவர். 33. இது வந்து நம்ம நாடு என்ன குடியுரிமை? ஒற்றை குடியுரிமையா, இரட்டை குடியுரிமையா? அப்புறம் இந்த குடியுரிமை எந்த நாட்டிலேருந்து எடுக்கப்பட்டது? நம்ம நாடு என்ன குடியுரிமை? இந்த குடியுரிமை எந்த நாட்டிலேருந்து எடுக்கப்பட்டது? நம்ம நாடு ஒற்றை குடியுரிமை. ஒற்றை குடியுரிமை எதுலேருந்து எடுக்கப்பட்டனா, பிரிட்டன்லேருந்து எடுக்கப்பட்டது. 34. குடியுரிமை பாகம் மற்றும் சட்டப்பிரிவு. பாகம் 2, சட்டப்பிரிவு 5லேருந்து 11. அடுத்தது
35. குடியுரிமை சட்டம் ஆண்டு குடியுரிமை சட்டம் ஆண்டு 1955. ஓகேங்களா? இந்த சட்டம் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தால் எத்தனை முறை திருத்தியிருக்காங்க? எத்தனை முறை திருத்தியிருக்காங்க? 36. எத்தனை முறைனா 8 முறை திருத்தியிருக்காங்க. எப்போ புக்கில் 8 முறை இருக்குது. எப்போன்னா February 27, 2015. 9வது முறையும் திருத்தியிருக்காங்க. எப்போன்னா December 11, 2019. ஓகேங்களா? 37. அதாவது முதல்ல நம்ம குடியுரிமையை நம்ம குடியுரிமை சட்டம் எது வழங்கியது? குடியுரிமை சட்டம் எது வழங்கியது அப்படின்னா காமன்வெல்த் குடியுரிமையை வழங்கியது. நம்ம குடியுரிமை சட்டம் எந்த குடியுரிமையை வழங்கியது அப்படின்னா காமன்வெல்த் குடியுரிமை. இது எப்போ நீக்கப்பட்டது? 2003 நீக்கப்பட்டது. ஓகேங்களா? 38. அடுத்தது இந்த குடியுரிமை பார்த்திங்கன்னா பெறுதல் அப்படின்னு ஒன்று இருக்கும், ஒன்று துறத்தல்னு இருக்கும். பெறுதல் எத்தனை வகையில் பெறலாம், துறத்தலில் எத்தனை வகையில் துறக்கலாம். பெறுதல் 5 வகை, துறத்தல் 3 வகை. அடுத்தது அடிப்படை உரிமைகள். அடிப்படை உரிமைகள் பகுதி மற்றும் சட்டப்பிரிவு. ஆன்சர் பகுதி 3, சட்டப்பிரிவு 12லிருந்து 35 வரைக்கும். 40. இது எதுலேருந்து எடுக்கப்பட்டது? எந்த நாட்டிலேருந்து எடுக்கப்பட்டது? ஆன்சர் அமெரிக்கா. ஓகேங்களா? முதல்ல எத்தனை அடிப்படை உரிமைகள் இருந்தது? 7 அடிப்படை உரிமைகள் இருந்தது. தற்போது எத்தனை அடிப்படை உரிமைகள் இருக்குது? 6. அடுத்தது பாருங்கள் 43. அரசியலமைப்பின் திறவுகோல் என்ன? அரசியலமைப்பின் மகாசாசனம், அரசியலமைப்பின் இதயம் மற்றும் மாண்பா, அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் எது? எதுன்னு பார்த்தீங்கன்னா திறவுகோல் முகவுரை. மகாசாசனம் அடிப்படை உரிமை. இந்த மகாசாசனம் உட்காரத்துக்கு எனக்கு உரிமை இருக்குது. இதயம் மற்றும் ஆன்மா. எது இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு பார்த்தா அரசியலமைப்பின் அந்த பிரிவு 32 தான் ஆன்மா. ஏன்னா அதுதான் எல்லாத்தையும் காப்பாற்றுது. அப்போ ஆன்மா இதயமாக இருக்குது. புதுமையான சிறப்பம்சம் எது? அரசு நெறி. அது ஏன்னா அது அது பயன்படுத்துங்க, ஆனால் கட்டாயமாக அதில் படிக்கும்போது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இது ஒரு புதுமையான சிறப்பம்சம் எது? அரசு நெறிமுறை உறுத்தும் கோட்பாடு. அடுத்தது 44. அரசியலமைப்பு சட்ட திருத்தம். எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம்படி அடிப்படை உரிமையில் இருக்க சொத்து உரிமை 31A 300A போணுச்சு. எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம்? 1978 44வது சட்ட திருத்தம். ஓகேங்களா? அடுத்தது 45. உறுப்பு டேஷ் எதன் கீழ் இந்திய ஒன்றியத்தின் நாடாளுமன்றம் குடியரசுத் தலைவரும் ஈரவைகளும் கொண்டது? எதன் உறுப்பின் கீழ் நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவரும் இரு அவைகளும் இருக்குது? உறுப்பு 79. ஓகேங்களா? 46. அதாவது அரசியலமைப்புக்கு தீர்வு காணும் உரிமையில் எத்தனை நீதி பேராணைகள் இருக்குது? என்னென்ன?
5 நீதி பேராணைகள் இருக்குது. ஒன்று ஆட்கொணர் நீதி பேராணை, அடுத்தது கட்டளையுறுத்தும் நீதி பேராணை, இன்னொன்று தடையுறுத்தும் நீதி பேராணை, இன்னொன்று ஆவணக்கேட்பு பேராணை, இன்னொன்று தகுதி முறை வினவும் நீதி பேராணை. ஓகே 47 பாருங்கள். உயர்நீதிமன்றம் ஆவணங்களை நியாயமான பரிசீலனைக்கு தனக்கோ அல்லது உரிய அதிகாரிக்கோ அனுப்ப செய்ய கீழ் நீதிமன்றத்துக்கு இடும் ஆணை என்ன? உயர்நீதிமன்றம் ஆவணங்களை நியாயமான பரிசீலனைக்கு தனக்கோ அல்லது உரிய அதிகாரிக்கோ அனுப்ப செய்ய கீழ் நீதிமன்றத்துக்கு இடும் ஆணை. ஆன்சர் ஆவணக்கேட்பு நீதி பேராணை. 48 மனுதாரர் சட்ட உதவியுடன் தனது மனு தொடர்பான பணியினை சம்பந்தப்பட்ட துறையிலிருந்து நிறைவேற்றிக் கொள்ளும் முறை. ஆன்சர் கட்டளையுறுத்தும் நீதி பேராணை. ஓகேங்களா? அடுத்தது 49 பாருங்கள். 49 பாருங்கள். ஆட்கொணர் நீதி பேராணை, கட்டளை நீதி பேராணை, தடையுறுத்தும் நீதி பேராணை, ஆவணக்கேட்பு தகுதி முறை. இதெல்லாம் இங்கிலீஷில் எழுதுங்க. இதுவும் கேட்பாங்க கொஷினில். இங்கிலீஷில் எழுதுங்க. ஆன்சர் ஆட்கொணர் ஹேபிஸ் கார்பஸ். கட்டளை மேண்டமஸ், மேனுக்கு தான் கட்டளை போடுவாங்க. தடை ப்ரோஹிபிஷன். ஆவணம், ஆவணாவே சர்டிஃபிகேட் மாதிரி நமக்கு வச்சுக்கோங்க. சாட்ரியோரி. தகுதி வினவும்னா குவா வேரண்டோ, வாரண்ட் இருக்கா அப்படின்னு கேட்குறோம். அந்த மாதிரி நமக்கு வச்சுக்கோங்க. அடுத்தது 50 பார்த்தீங்கன்னா அரசு நெறிமுறை கோட்பாடு பகுதி 4. இது சட்டப்பிரிவு 36லேருந்து 51. இதெல்லாம் தெரியும். இதில் எத்தனை கொள்கைகள் இருக்குது? இதில் எத்தனை பிரிவுகள் இருக்குது? வழிகாட்டுதல் அடிப்படையில் எத்தனை பிரிவுகள் இருக்குது? அது என்ன? 3. ஃபஸ்ட்டு சமதர்ம, காந்திய, அடுத்தது தாராள அறிவு சார்ந்தவை. சரிங்களா? சமதர்ம, காந்திய, தாராள அறிவு சார்ந்தவை. அடுத்தது பாருங்கள் 51 சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டி, ராஜமன்னார் கமிட்டி, சர்க்காரியா கமிட்டி, வெங்கடாச்சலையா கமிட்டி, பூஞ்சி கமிட்டி. இதெல்லாம் எதுக்கு கொண்டு வந்தாங்க மற்றும் ஆண்டு எழுதுங்க. ஆன்சர் சர்தார் ஸ்வரன் சிங் பார்த்திங்கன்னா அடிப்படை கடமைகள் ஆண்டு 1976 42வது சட்டத்திட்டம் ஸ்வரன் சிங் கமிட்டி. ராஜமன்னார் பார்த்திங்கன்னா மத்திய மாநில உறவுகள் அது தமிழக அரசு கொண்டு வந்தது 1969. அடுத்தது சர்க்காரியா அப்படிங்கிறது மத்திய மாநில உறவுகள் தான். இது மத்திய அரசு கொண்டு வந்தது. தமிழக அரசு ராஜமன்னார் 1969. இதே மத்திய அரசு கொண்டு வந்தது சர்க்காரியா குழு 1983 கொண்டுட்டு வந்திருக்காங்க. யார் மூலிமானா இந்திரா காந்தி அறிவித்ததுனால. அப்போ பிரதமராக இருந்தது இந்திரா காந்தி. அடுத்தது வெங்கடாச்சலையா அந்த கமிட்டி பார்த்திங்கன்னா அதாவது அரசியலமைப்பு செயல்பாடு குறித்து ஆய்வு செய்வது. அரசியலமைப்பு செயல்பாடு குறித்து ஆய்வு செய்கிறது 2000 ஆண்டு. ஓகேங்களா? 2005 கொண்டுட்டு வந்திருக்காங்க. அவர் தலைமையில் தேசிய சீராய்வு ஆணையம் ஒன்று அமைத்தது. வெங்கடாச்சலையா குழு பார்த்திங்கன்னா
அரசியலமைப்பு செயல்பாடு குறித்து ஆராய்ஞ்சி அப்புறம் ஒரு ஆணையத்தை கொண்டு வந்தது. என்னது? தேசிய சீராய்வு ஆணையம். தேசிய சீராய்வு ஆணையம் வந்து வெங்கடாச்சலையா கொண்டு வந்தது. பூஞ்சி அப்படின்னு பார்த்திங்கன்னா அரசின் பல்வேறு நிலைகள் ஆகியவற்றை தொடர்பு மற்றும் பங்களிப்பு குறித்து அங்கே வந்து அரசியலமைப்பு செயல்பாடு குறித்து தேசிய சீராய்வு ஆணையம் ஆரம்பித்தாங்க. ஆனால் பூஞ்சி பார்த்திங்கன்னா அரசின் பல்வேறு எல்லா நிலைகளும் குறித்து தொடர்பு மற்றும் பங்களிப்பு குறித்து புதிய நோக்கத்துடன் வந்து ஏப்ரல் 2007 வந்து பூஞ்சி தலைமையில் ஒரு ஆணையம் வந்து அமைச்சாங்க. ஓகேங்களா? ஸ்வரன் சிங் அடிப்படை கடமைகள், ராஜமன்னா மத்திய மாநில உறவு தமிழக அரசு, சர்க்காரியா மத்திய மாநில அரசு. ஆனால் வந்து மத்திய சென்ட்ரலில் பண்ணாங்க. வெங்கடாச்சலையா வந்து அரசியலமைப்பு செயல்பாடு குறித்து விவாதிக்கப்பட்டது. இது வந்து தேசிய சீராய்வு ஆணையம் உருவாக்குனாங்க 2000. பூஞ்சி பார்த்திங்கன்னா MN பூஞ்சி வந்து பல்வேறு நிலைகள் குறித்து வந்து ஒரு ஆணையத்தை அமைச்சாங்க. அடுத்தது அதாவது மத்திய பட்டியல், அடுத்தது மாநில பட்டியல், அடுத்தது பொது பட்டியலில் ஃபஸ்ட்டு எவ்வளோ இருந்தது, இப்போ எவ்வளோ இருக்குது? ஆன்சர் மத்திய பட்டியலில் 97, 47, இங்கே 66 ஃபஸ்ட் இருந்தது. இப்போ 100, 52, இது வந்து 61 துறைகள் இருந்தது. ஓகேங்களா? அடுத்தது 53 பார்த்திங்கன்னா அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எத்தனை பகுதியில் இருக்குது, அப்புறம் ஆர்டிக்கலும் சொல்லுங்கள். தேசிய அரசு நிலை, அவசர நிலை, மாநில அவசர நிலை மற்றும் அலுவலக மொழிகள், இதெல்லாம் என்ன பகுதி, என்ன ஆர்டிக்கல்? பார்த்திங்கன்னா ஆன்சர் இது 20 இருக்குது, 368 இருக்குது. அவசர நிலை 352, மாநில அவசர நிலை 356, அலுவலக மொழி பார்த்திங்கன்னா 17 இருக்குது, ப்ளஸ் 343லேருந்து 351 வரைக்கும் இது இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது 54, முதலாவது மொழிக்குழு எப்போ ஆரம்பிக்கப்பட்டது? முதலாவது மொழிக்குழு எப்போ ஆரம்பிக்கப்பட்டது, அதோட அறிக்கை எப்போ சமர்ப்பித்தாங்க? முதலாவது மொழிக்குழு 1955, அறிக்கை வந்து 56. ஓகேங்களா? 55. அலுவலக மொழி சட்டம் எப்போ ஆரம்பித்தாங்க? ஆன்சர் 1963. இதோட திருத்த சட்டம் எப்போ? 1967. ஓகேங்களா? அடுத்தது தொடக்கத்தில் எத்தனை மொழிகள் இருந்துச்சு, இப்போ எத்தனை மொழிகள் இருக்குது, மற்றும் எத்தனாவது அட்டவணை? தொடக்கத்தில் 14 மொழிகள் 8வது அட்டவணையில், இப்போ 22 மொழிகள் இருக்குது. அடுத்தது 56, எந்த சட்டத்திருத்தத்தை சிறிய அரசியலமைப்பு எந்த திருத்தத்தை கரெக்டு தான் சிறிய அரசியலமைப்புன்னு சொல்கிறாங்க? ஆன்சர் 42வது சட்டத்திருத்தம். அடுத்தது 57, தமிழ்நாட்டில் நீதிமன்ற மொழியாக தமிழை பயன்படுத்தும் ஆண்டு? ஆன்சர் 2017, ஆகஸ்ட் 1, 58. ஓகேங்களா? 58 என்னென்னா, இந்திய அரசியலமைப்பு முதன்மை வரைவாளர் அம்பேத்கர் வந்து 370, அதாவது ஜம்மு அண்ட் காஷ்மீரோட இதை வந்து எழுத மறுத்துட்டார். அப்போ அது யார் எழுதினார்? ஆன்சர் கோபாலசுவாமி. அடுத்தது 59, மூன்றாம் பாலின நபர்கள் உரிமைகள் சட்ட முன்வரைவு யாரால் கொண்டு வரப்பட்டது?
அதை எப்போ கொண்டு வந்தாங்க, எப்போ நிறைவேற்றினாங்க? ஆன்சர் திருச்சி சிவா. இவர் 2015 ஏப்ரல் 24 கொண்டுட்டு வராங்க. 2016 பிப்ரவரி 26 இது சட்டமானுச்சு. ஓகேங்களா? அடுத்தது 60 எந்த ஆண்டு மதராஸ் தமிழ்நாடு என்று மாநிலத்தை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என்று கோரி சங்கரலிங்கனார் உண்ணாவிரதம் தொடங்கினார்? ஆன்சர் 1956. ஓகே, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். 60 கொஷின்ஸ் போதும். நீங்கள் நல்லா படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு சிந்துவெளி நாகரிகம் நம்ம ஃபுல்லாக சொன்னோம். 6th என்னென்ன சொன்னோம்? 6th 9th 11th எத்திக்ஸ் சொன்னோம். நம்ம 2 நாளாக பிரிச்சிருக்கோம். நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6th 11th ஸ்டாண்டர்ட் எத்திக்ஸும், ஓகேங்களா, 11th ஸ்டாண்டர்டில் இருக்க ஹிஸ்ட்ரியில் இருக்கிற எத்திக்ஸுங்கிறேன், 6th இருக்கிற சிந்துவெளி நாகரிகமும் 11th இருக்க சிந்துவெளி நாகரிகமும் நாளைக்கு படிச்சிடுங்க. நாளைக்கு பார்த்திங்கன்னா 9th சரி, நாளைக்கு 6th and 11th முடிச்சிடுங்க. ஓகேங்களா? நாளைக்கு டெஸ்ட் பார்த்துக்கலாம். ஆல் தி பெஸ்ட். இன்னமும் உங்களால் முடியும், படிங்க. ஓகேங்களா? நான் சப்போர்ட் பண்ணுறேன். நாளைக்கு மீட் பண்ணலாம். தேங்க்யூ. சாரி, இன்றைக்கி வந்து என்னது சிந்துவெளி நகரம். இந்த வீடியோ வரும்போது நான் இன்றைக்கி நைட், அதாவது நேற்று நைட்டு வந்து இந்த வீடியோ வந்து எடுத்தேன். ஸோ இன்றைக்கி இப்போ வந்து 10 o'clock வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணிட்டேன். அதனால் சொல்கிறேன், இன்றைக்கி வந்து சிந்துவெளி நாகரிகம் 6th 11th சிந்துவெளி நாகரிகம் படிங்க. நாளைக்கு வந்து உங்களுக்கு 10 மணிக்கு இது 2 டெஸ்ட்டுக்கு வீடியோ வந்துடும். தேங்க்யூ.